ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் மதுரை தென்றல் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரெட் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்காக புதுசாக பிரெட் பேக்கெட் எதுவும் வாங்கலை. லாஸ்ட் வீடியோவில் பிரெட் ஆம்லெட் செஞ்சேன் இல்லையா, அதிலேருந்து எடுத்து வச்சுருந்த மீதம் பிரெட் பீசஸில் தான் இன்றைக்கி நான் இந்த டிஷ்ஷை செய்ய போகிறேன். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பாதி குடமிளகாய், நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க பிரெட் பீசஸ், 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், 3/4 கப் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ். இப்போது நம்ம தவா எடுத்துக்கலாம். பட்டரோ இல்லை ஆயிலோ எதுவுமே வேண்டாம். ப்ளெயினாக இந்த மாதிரி ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3 to 4 செகண்ட்ஸ் டோஸ்ட் பண்ணால் போதும். பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை நம்ம இன்னும் பாதி பாதியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் 2 பீஸ் பட்டர் சேர்த்துருக்கேன். மெல்ட் ஆகவும் பச்சை மிளகாவை சேர்த்துடலாம். எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் சேர்த்துடலாம். சாஸ்லலாம் உப்பு இருக்கிறதுனால நம்ம லைட்டாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம், நிறைய போட்டுற வேண்டாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்த்து கிண்டி விட்டுருக்கலாம். அடுத்து குடமிளகாய், அதையும் சேர்த்துக்கலாம். குடமிளகாய் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம், தக்காளி, குடமிளகாய் இது எல்லாமே ரொம்ப நேரம் வதக்க விடணும்னு இல்லை. ஒரு 4 மினிட்ஸ் இல்லை 5 மினிட்ஸ் வதங்க விட்டால் போதும். இப்போ டொமேட்டோ சாஸ் நம்ம சேர்த்துடலாம். நான் இந்த கப்பில் 3/4 கப் சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் அதிகமாக கூட சேர்க்கலாம், நல்லா தான் இருக்கும். அடுத்து சோயா சாஸும் சில்லி சாஸையும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த வெங்காய தக்காளியோட சாஸ் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகவும் நம்ம எடுத்து வச்சுருக்க பிரெட் பீசஸை இதில் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ஃபோர்ஸாக கிண்டி விட வேணாம். நிதானமாக பிரெட் பீசஸ்லாம் உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ப்ரெட்டெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.